இந்த நிகழ்ச்சி ஜாய்ஸ் மயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்குதாரர்களினால் வழங்கப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்க தேவன் பதில்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் தன் மனதை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. அவரை நாம் புறக்கணிப்பதனால் நமக்கு எந்த நன்மையும் கிடையாது. அடுத்த முறை அவர் இன்னும் எளிதான பதிலோடு வருவார் என்று எதிர்பார்த்தால் நிச்சயமாக அவர் அப்படி வரமாட்டார். உங்களில் எத்தனை பேர் தேவனுக்கு முன் நல்ல இருதயத்தோடு இருக்க விரும்புகிறீர்கள்? மேலும் நேற்று ஒன்று தெரிந்து கொண்டோம், ஒரு காரியத்திற்காக நீங்கள் எல்லாவற்றையும் குறைத்தால் தேவன் எதை ஒரு நல்ல இருதயமாக நினைப்பார்? ஒருவர் தேவனை தன் முழு இருதயத்தோடும் ஆத்மாவோடும் மனதோடும் மற்றும் முழு பலத்தோடும் அன்பு கூர்ந்தால் அதை எப்படி பார்ப்பார்? அதாவது உண்மையிலேயே தேவனை நேசித்து பிறகு முழுவதுமாக அரைகுறையாக அல்ல, முழுமையாக அவருக்கு அர்ப்பணிப்பது. உங்களுக்குரிய எல்லாம், உங்களில் இருக்கும் எல்லாம் தேவனுக்குரியது, அது உங்களுக்கு தெரியும். மேலும் அவர் அதை அகற்றவும் செய்கிறார். அதாவது இயேசு சொல்கிறார், அது யோவான் 14 இருக்கிறது என்று நினைக்கிறேன், நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். 2 வெவ்வேறு வழிகள் இருப்பதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். நீங்கள் இப்படியாக அறிந்திருப்பீர்கள், நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். இதில் இன்னொரு சத்தியமும் அடங்கியிருக்கிறது. நீங்கள் உண்மையாக என்னை நேசித்தால் அந்த அன்பின் கனியாக கீழ்ப்படிதல் என்பது வரும். நீங்கள் நினைப்பது போல் நீங்கள் போராடி கொண்டிருக்கும் காரியம் ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. நீங்கள் தேவனை நேசிப்பதால் அவர் உங்களுக்கு சொல்வதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இப்போது நம்மிடம் இன்னொரு பக்கம் இருக்கிறது. அது எப்போதும் ஏதாவது நல்லது இருந்தால் அதை எதிர்க்கும். வேதம் சொல்கிறது நாம் பாவத்திற்கு செத்திருக்கிறோம் என்று, ஆனால் பாவம் செத்தது என்று சொல்லவில்லை. நாம் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் வரை நாம் நிச்சயமாக பாவத்தினால் சோதிக்கப்பட்டு கொண்டேதான் இருப்போம். அதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் ஆவியானது பாவ காரியங்களை செய்ய நம்மை விடாது. அதனால்தான் சில நேரங்களில் நீங்கள் ஒரு யுத்தத்தில் இருப்பது போல உணர்கிறீர்கள். எப்போதுமே வெவ்வேறு திசைகளில் இழுக்கப்படுகிறீர்கள். அதனால் உங்கள் ஆவிக்கு தேவனுடைய வார்த்தையை அளித்தால் நல்லது. அது பல்வேறு விதங்களில் உங்களுக்கு வருகின்றது. இங்கே நீங்கள் அடியெடுத்து வைக்க ஆரம்பித்ததிலிருந்து வார்த்தையில் நனைந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இசை என்பது வார்த்தைகளால் ஆனது. எல்லோரும் எழுந்து அவர்கள் உங்களிடம் ஏதாவது சொன்னால் அது முழுவதும் தேவ வார்த்தையாகத்தான் இருக்கும். மேலும் இன்று விதைப்பவனை குறித்த உதாரணத்தை பேசப்போகிறேன். தேவனுடைய வார்த்தைகளில் இது மிக மிக முக்கியமானதாகும். ஏனென்றால் இந்த உவமை 4 விதமான மண்ணை குறித்து பேசுகிறது. வேதம் அப்படி நமக்கு சொல்கிறது. ஆனால் இது உண்மையில் 4 விதமான இருதயங்களை குறித்து தான் பேசுகிறது. இருதயத்தின் 4 விதமான நிலைகள். அந்த வெவ்வேறு இருதயங்கள் எப்படி கேட்கின்றன அல்லது எப்படி வேதவசனத்தை கேட்காமல் இருக்கின்றன. இப்போது சில 1000 மக்கள் இங்கேயும் மேலும் பல ஆயிரக்கணக்கானவர்கள், ஏன் லட்சக்கணக்கானவர்கள் கூட உலகம் முழுவதும் இருந்து இதை தொலைக்காட்சியில் கவனித்துக் கொண்டிருப்பார்கள். அதில் அநேகரை விட சிலர் நான் சொல்வதை அதிகம் எடுத்துக்கொள்வார்கள். சிலர் நான் என்ன சொல்கிறேன் என்பதை கேட்டு நான் சொல்வதின்படி செயல்படுவார்கள். பிறகு அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை காணுவார்கள். ஆனால் சிலரோ இதை குறித்து எதையுமே செய்யாமல் சும்மா இருப்பார்கள். சிலர் நான் சொல்வதில் நன்றாக கவனம் வைத்து கேட்பார்கள். மற்றவர்கள் தங்கள் மனதை மற்ற காரியங்களில் மற்ற இடங்களில் செலுத்தி தங்கள் முகத்தில் ஒரு புன்னகையோடு அமர்ந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் எதையும் கவனிப்பதில்லை. எனவே தேவன் என் வாழ்வில் என்னென்ன செய்தார் என்பது எனக்கு தெரியும். அவரால் என்ன செய்ய முடியும் என்றும் தெரியும். உங்கள் வாழ்க்கையில் அவர் என்ன செய்ய விரும்புகிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதும் எனக்கு தெரியும். எனவே இயேசு உங்களுக்காக மரித்து பெற்றுக் கொடுத்த நல்வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இதற்காக உங்களால் முடிந்த செய்யக்கூடிய காரியம் என்னவென்றால், இப்போது நான் சொல்வதை நீங்கள் கேட்பதுதான். வார்த்தையை தெரிந்து கொண்டு நீங்கள் கேட்டதின்படி செயல்படுங்கள். வார்த்தையை கேட்டுவிட்டு அதன்படி செய்யாவிட்டால் அது நிச்சயம் பயனற்றதாகிவிடும். ஒரே ஒரு விஷயம்
உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிந்திருந்தும் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அதன் பிறகு உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற பெருமை மட்டும்தான் மிஞ்சும். பிறகு மற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் கேட்டதின்படி நீங்கள் செய்யாவிட்டால் உங்கள் வாழ்க்கை ஒரு நாளும் மாறவே மாறாது. காதால் கேட்பது மட்டும் போதாது, உங்கள் வேத புத்தகத்தில் கோடிட்டு வைத்தால் மட்டும் போதாது, நீங்கள் கேட்டதின்படி நடக்க வேண்டும். இப்படிப்பட்ட இடங்களுக்கு வருவதின் நோக்கம் என்னவென்றால், ஒருவேளை உங்களுக்கு இது தைரியத்தை வரவழைக்கலாம். நான் இதை செய்கிறேன், அப்புறம் நான் இந்த ஏரியாவில் நிச்சயமாக மேலே வந்தே ஆகணும். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி வசனத்தை கேட்டதுக்காக சந்தோஷப்படுறேன். ஏன்னா எனக்கு உங்கள் உதவி நிச்சயம் வேணும் ஆண்டவரே. எதையாவது ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இல்லாமல் நீங்கள் சபைகளுக்கு செல்லாதீர்கள். அந்த நோக்கம் இருந்தால்தான் உங்களால் வளர முடியும். மேலும் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் கிறிஸ்துவை போல மாறுவீர்கள். சிலர் எப்படி என்றால், இங்கே பாருங்க, நான் ஒவ்வொரு சண்டையை தவறாமல் சர்ச்சுக்கு போயிடுவேன். சரி, அது நல்லது தான். ஆனால் சபை போதகர் சொன்னதெல்லாம் உங்களுக்கு மறுநாள் நினைவில் இருக்குமா? நாளைக்கே கூட யாராவது உங்களிடம் கேட்பார்கள், ஜாய்ஸ் எதை பற்றி டீச் பண்ணாங்க? நீங்கள் சாதாரணமாக சொல்லுவீங்க, அது என்னன்னு தெரியல, ஆனால் நல்லா இருந்துச்சு. சரியா? இந்த உவமையை குறித்த ஒரு சுவாரஸ்யமான காரியம் என்னவென்றால், இயேசு தன் சீஷர்களிடம் சொல்கிறார், இந்த உவமையை நீங்கள் அறியவில்லையா? அறியாவிட்டால் மற்ற உவமைகளை எல்லாம் எப்படி அறிவீர்கள்? வாவ், என்ன ஒரு அறிக்கை! இந்த உவமையை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை என்றால் மற்ற எந்த உவமைகளையும் அறிந்து கொள்ள மாட்டீர்கள். அதன் பிறகு மார்க் 4:24 மேலும் சொல்கிறார், இதை நாம் அவசியம் கேட்டாக வேண்டும். பின்னும் அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள். எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும், கேட்கிற உங்களுக்கு அதிகம் கொடுக்கப்படும். நான் மறுபடியும் சொல்கிறேன், பின்னும் அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள். உங்களுக்குத்தான் சொல்கிறேன், எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும், கேட்கிற உங்களுக்கு அதிகம் கொடுக்கப்படும். நான் என்னுடைய வேலையை செய்கிறேன், ஆனால் இப்போது உங்கள் வேலையை நீங்கள் செய்யவில்லை என்றால் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் இருந்திருக்கலாம், ஆனால் அந்த நல்ல நேரத்தை விட அதிகமாக நீங்கள் பெற வேண்டும். நீங்கள் இங்கு வந்து செலவு செய்த உங்கள் நேரத்தை நீங்கள் ஒருபோதும் வீணாக நினைக்கக்கூடாது. அதாவது, ஒரு வருடம் கழித்து நீங்கள் இப்படி சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். ஏதோ உன்னைய வாழ்க்கையை மாற்றிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கான்ஃபரன்ஸுக்கு போன பிறகு அப்படி ஆயிருக்கு. ஒரு கதையை நான் கேட்டிருக்கிறேன். ஒரு பெண்மணி தான் எனக்கு கதை சொன்னார். அது நிச்சயமாக ஒரு அருமையான கதை. அதை இன்று நான் நேரம் எடுத்து சொல்லப் போகின்றேன். பல வருடங்களுக்கு முன்பு அவர் என் கருத்தரங்கிற்கு வந்திருந்தார். அந்த குறிப்பிட்ட கருத்தரங்கில் நாங்கள் எல்லோருக்கும் உணவு வழங்கினோம். மக்கள் டேபிளை சுற்றி அமர்ந்திருந்தார்கள். சுமார் ஒரு டேபிளுக்கு 8-10 பேர் இருப்பார்கள். அப்போதுதான் இந்த பெண்மணி வந்தார். அவர் பலாத்காரம் செய்யப்பட்டவர். அவர் வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளும் இருந்தன. அந்த கருத்தரங்கு முடிந்த பிறகு அந்த பெண்மணி என்னிடம் வந்து பேசினார். இங்கே பாருங்கள், எனக்கு புரிஞ்சிருச்சு. இந்த வாரம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், என் பிரச்சனைகள்லேருந்து என்னால் ஏன் வெளியில் வர முடியலன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். மேலும் சொன்னார், நான் உங்கள் டீச்சிங்கை கேட்டுட்டேன், நம்ம பிரச்சனையை பற்றி நாம் இந்த வீக்கெண்டு பேசலாமா என்றார். அவர் சொன்னார், என்ன மாதிரியே பிரச்சனை இருக்கிற மற்ற பெண்கள் அவங்க எல்லாரும் ஜெயிச்சிடுறாங்க, பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுறாங்க, ஆனால் என்னால் முடியல. மேலும் அவர் சொன்னார், அவங்க பேசும்போது நான் கவனித்தேன், தேவன் அவங்கள என்னென்ன செய்ய சொன்னாருன்னு அவங்க பேசிக்கிட்டாங்க. தேவன் வெளிப்படுத்தினதை சொன்னாங்க. அவர் சொன்னதை அவங்க செஞ்சப்போ அவங்க வாழ்க்கை மாறி இருக்கு, எல்லாமே மாறி இருக்கு. மேலும் சொன்னார், தேவன் அவர்களுக்கு சொன்ன ஒவ்வொரு காரியத்தையும் எனக்கும் தான் சொன்னார். வித்தியாசம் என்னன்னா, அவர் சொன்னதை அவங்க செஞ்சாங்க, நான் செய்யலை. தேவன் நம்மிடம் பேசிக்கொண்டிருக்கிறார். அவர் எப்போதும் எல்லாவற்றையும் காண்பிக்கிறார். நாம் இந்த கருத்தரங்கில் ஒரு பெரிய அர்ப்பணிப்பை குறித்து பேசுகின்றோம். அதனால் நமது இன்றைய மிகப்பெரிய குறிக்கோளானது என்ன தெரியுமா? தேவனுடைய வார்த்தையை கேட்பதாக இருக்கட்டும். புரிகிறதா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்க தேவன் பதில்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்.
அவர் தன் மனதை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. அவரை நாம் புறக்கணிப்பதால் நமக்கு எந்த நன்மையும் கிடையாது. அடுத்த முறை அவர் இன்னும் எளிதான பதிலோடு வருவார் என்று நாம் எதிர்பார்த்தால் நிச்சயம் அவர் வரமாட்டார். எனக்கு தெரியும், நிச்சயமாக தெரியும், எனக்கு தெரியும். இந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கும் யாராயிருந்தாலும் சரி, தேவன் இங்கு நபர்களுக்கு பதிலளிப்பவர் அல்ல. ஆனால் அவரது வார்த்தை எல்லோரிடத்திலும் வேலை செய்யும். எவனும் ரட்சிக்கப்படுவான். வார்த்தையை கற்றுக்கொள்ளுகிற எந்த ஒரு மனிதனும், அதாவது வார்த்தையை பெற்றுக்கொண்டு அதை உங்களுக்குள் விதைத்தீர்களானால் அது உங்களுக்கு ஒரு சாதாரண தகவலாக இருக்காது, ஆனால் அது ஒரு வெளிப்பாடாக அமையும். பிறகு வார்த்தை சொல்லும்படி நீங்கள் செயல்படுவீர்கள். மறுபடியும் மறுபடியும், ஒரு முறையல்ல பலமுறை அது வேலை செய்வதை பார்ப்பீர்கள். ஒரே ஒரு விஷயத்தில் நீங்கள் தவறு செய்து விட்டதால் உங்கள் வாழ்க்கையை வீணாகி போய் விடுவதில்லை. அதேபோல் நீங்கள் ஒரு காரியத்தை சரியாக செய்துவிட்டதால் எல்லாமே சரியாகிவிடும் என்றும் நினைக்கக்கூடாது. நீங்கள் உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் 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 தேவன் சொல்வதை நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் தான் செய்ய வேண்டும். அப்படி செய்துவிட்டு தேவன் எனக்கு எதுவுமே செய்யவில்லை என்று எவராலும் வந்து சொல்ல முடியாது. அதனால் நான் இன்று உங்கள் மேல் ஒரு சிறிய பொறுப்பை அளிக்கின்றேன். அதாவது, நாங்கள் கஷ்டப்பட்டு வேதாகமத்தை படித்து வார்த்தையை கொண்டு வருகிறோம். ஆனால் உங்கள் வெற்றி எங்களால் உண்டானதல்ல. நீங்கள் எந்த அளவிற்கு கேட்கிறீர்களோ அதன் அடிப்படையில் இருக்கிறது. ஆமென். அது இருக்கட்டும். விதைக்கிறவனை குறித்த உவமை மார்க் 4:1-9 வரை. அவர் மறுபடியும் கடலோரத்திலே போதகம் பண்ண தொடங்கினார். திரளான ஜனங்கள் அவரிடத்திலே கூடி வந்தபடியால் அவர் கடலிலே நின்ற ஒரு படவில் ஏறி உட்கார்ந்தார். ஜனங்கள் எல்லாரும் கடற்கரையில் நின்றார்கள். அவர் அநேக விஷயங்களை உவமைகளாக அவர்களுக்கு போதித்தார். இந்த உவமை ஒரு கதையாக வந்து ஒரு காரியத்தை உணர்த்துகிறது. இயேசு போதிக்கும் போது சொல்கிறார், கேளுங்கள். இயேசு இப்படி ஆரம்பிப்பது எனக்கு பிடித்திருக்கிறது. கேளுங்கள். ஒரு ஆச்சரியக்குறி. ஒரு விவசாயி விதை விதைக்கப் போகிறான். அவன் விதைகளை சிதற விடுகிறான். சில விதைகள் வழியில் விழுகின்றன, பறவைகள் வந்து சாப்பிடுகின்றன. சில விதைகள் கற்பாறைகளில் விழுகின்றன, ஆனால் அங்கே மண் எதுவும் இல்லை. அதனால் சீக்கிரத்தில் முளைக்கின்றன. அங்கே மண் ஆழம் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் சூரியன் வந்தபோது அந்த செடிகள் தீந்து போயின, மேலும் அவைகளுக்கு வேர் இல்லாததால் உலர்ந்தும் போயின. மற்ற விதைகள் முள்ளுள்ள இடங்களில் விழுந்தன. முள் வளர்ந்து அது அதை நெருக்கி போட்டது. அதனால் அந்த விதைகள் பலன் கொடுக்கவில்லை. சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவைகள் முளைத்தன. அந்த முளைகள் ஓங்கி வளர்ந்து பயிரானது. அவைகளில் சில விதைகள் 30, சில விதைகள் 60, மேலும் சில விதைகள் 100 பெருகி பலன் தந்தன. அதன் பிறகு சொல்கிறார், கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று. இது அவரவருடைய ஆர்வத்தை பொறுத்தது. சில சிறிய விதைகள், மிக சிறிய விதைகள், அவைகளை அவர் அங்கே வீசுகிறார். அவைகளுக்கு நாம் ஒன்று பெரிய முக்கியத்துவம் கூட தரமாட்டோம். ஆனால் காதுள்ளவன் கேட்க கடவன். அதன் பிறகு அவர் சொல்வது என்னவென்றால், இப்போது நான் சொல்வது எல்லோருக்கும் பொதுவானது. அவர் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்கிறார் என்று கேளுங்கள். அதன் பிறகு அவர் சொல்கிறார், கேட்கிறதற்கு காதுள்ளவன், கீழ்படுகின்ற காதுகள். வேதத்தில் ஒரு இடத்தில் காதுகளுக்கு உரிய விருத்த சேதனம் குறித்து சொல்கிறது. நான் ஒரே விஷயத்தை தான் சொல்கிறேன். அதை பல்வேறு மக்கள் பல்வேறு விதங்களில் அவர்கள் இருதயம் இருக்கும் நிலைமையை பொறுத்து கேட்கிறார்கள். ஆனால் பலர் அவைகளை கேட்பதே கிடையாது. இந்த காரியங்கள் அவர்களுக்கு பிடிக்காது. அதனால் அவர்கள் உடனடியாக அது உள்ளே நுழைந்து எதுவும் செய்யும் முன்பே அதை தூக்கி எறிந்து விடுகிறார்கள். நமது இன்றைய சூப்பர் மார்க்கெட் நிறைந்த உலகில் இப்போது வேளாண்மை இயந்திரத்தினால் இயங்குகிறது. அதனால் விதை விதைக்கிறவனுடைய உவமையை உடனடியாக ஒப்பிட முடியாது. ஏனென்றால் இயேசு தான் வாழ்ந்த காலத்தில் இருந்த கலாச்சாரத்தோடு ஒப்பிட்டு சொல்கிறார். இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த விவசாய சமுதாயத்திலிருந்து இந்த உவமை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அங்கே கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் உடனடியாக இந்த காட்சியை உணர்ந்திருப்பார்கள். இயேசு சொன்ன செய்தியை ஒப்பிட்டு பார்த்திருப்பார்கள். மிக மிக பணக்காரர்களை தவிர்த்து மற்ற எல்லோரும் விவசாயம் செய்து வந்திருப்பார்கள். எனது பாட்டிக்கு ஒரு தோட்டம் இருந்தது. நான் அவர்கள் தோட்டத்திற்கு எப்போதாவது செல்வேன். அதனால் விவசாயத்தை குறித்து எனக்கு கொஞ்சம் தெரியும். நான் ஒன்றும் விவசாயி எல்லாம் கிடையாது, ஆனால் எனக்கு கொஞ்சம் தெரியும். நீங்கள் கூட சிலர் ஏதாவது வளர்த்திருப்பீர்கள், காய்கறியாவது வளர்த்திருப்பீர்கள், அதில் பூக்கள். அதனால் ஒரு விதை விதைத்தால் தான் எந்த ஒரு அறுவடையையும் செய்ய முடியும், இல்லை என்றால் முடியாது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆமென்.
இந்த பூமி எவ்வளவு காலம் இருக்கிறதோ அவ்வளவு காலம் விதையும் இருக்கும், அறுவடையும் இருக்கும். உங்கள் நிலத்தில் விதை விதைக்கிறீர்கள், அதன் பிறகு கொஞ்சம் காலமாகும், கடைசியாக அறுவடை செய்வீர்கள். சரி, விதைக்கிறவர் அவர்தான் விவசாயி, அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். அவர் என்று என் வாயை பயன்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய வார்த்தை என்னும் விதையை உங்கள் வாழ்க்கையில் விதைத்து கொண்டிருக்கிறார். இதை நீங்கள் எடுத்துக்கொண்டு இதை நீங்கள் கேட்டால் நீங்கள் ஏதோ ஒன்றை பற்றி கொண்டது போல இருக்கும். நான் சொல்லும் ஒவ்வொரு விஷயமும் உங்களால் அநேகமாக ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியாது. ஆனால் இன்று நாங்கள் எல்லாவற்றையும் எளிதாக்கி விட்டோம். இன்று வேதத்தை திருப்பக்கூட அவசியமில்லை, எல்லாமே திரையில் வந்து விடுகிறது. நாம் மக்களுக்கு பெரிய உதவி ஒன்றும் செய்யவில்லை என்று நினைக்கிறேன். இன்று வாழ்க்கையில் எல்லாமே மிக சுலபமாக மாறிவிட்டது. இப்போதெல்லாம் நாம் எதற்கும், நீங்கள் கவனியுங்கள், நான் ஒரு பிரசங்கத்தை தயாரிக்க பல மணி நேரம் படித்திருக்கிறேன். இப்போது ஒரு கம்ப்யூட்டர் மட்டும் இருந்தால் போதும், கண்ணை மூடி திறப்பதற்குள் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் கண்டுபிடித்து விட முடியும். ஒரு பிரசங்கத்தை குறித்து கேட்டால் கூட அது கம்ப்யூட்டர் கொடுத்துவிடும். அதாவது நான் எதையும் யோசிக்கக்கூட வேண்டாம். வேறு ஒருவர் பிரசங்கத்தை நான் டவுன்லோட் செய்தாலே போதும், அதை இங்கே கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்து விடலாம். ஆனால் நான் எந்த அளவிற்கு இதற்காக வேலை செய்கிறேனோ அதுதான் இதை அழகாக்குகிறது. நான் எத்தனை முறை மீண்டும் தயாரித்திருக்கிறேன், எத்தனை முறை உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் வீட்டில் ஆரம்பிக்கும் போது நம்பிக்கையோடு இருப்பேன். ஆனால் இங்கு வந்து மேடை ஏறிய பிறகு இங்கு எனக்கு நம்பிக்கை ஏற்படாது. என்னை பொறுத்தவரை எனக்கு தெரியும். அதனால் எனக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையில் நான் கொண்டு வந்து உங்களுக்கு தருகிறேன். உங்களையும் நான் நம்ப வைக்கின்றேன். ஆனால் இது நமது வேலையும் முயற்சியும் இல்லாமல் நடக்காது. நான் ஒரு புத்தகத்தில் படித்த வாசகம் எனக்கு மிக பிடிக்கும். யாராக இருந்தாலும் அவர்கள் விருப்பப்பட்டால் தேவனோடு நெருங்கி இருக்கலாம். ஆனால் அதற்காக அவர்கள் எவ்வளவு நேரம் செலவழிக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். தங்களை விசேஷமானவர்கள் என்று எண்ணிக்கொண்டு அப்படி வாழ்பவர்களை தேவன் அழைக்க மாட்டார். ஆனால் அவருக்கு மிகவும் நெருக்கமானவர்களை அழைப்பார். மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. நம் நேரத்தை நாம் எப்படி கழிக்க வேண்டும் என்று தேர்வு செய்யக்கூடிய அதிகாரம் நமக்கு இருக்கிறது. அந்த உவமையில் ஒரு காரியத்தை குறித்து ஒன்றும் சொல்லப்படவில்லை. இது சிலருக்குத்தான் வேலை செய்யும், மற்றவர்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா அவங்களுக்கு கிடைச்ச விதையோட தரம் கொஞ்சம் குறைவு. இப்படி கிடையாது. என்று நாம் இங்கே தூவுகின்ற விதைகள் எல்லாமே தரமானவைகள் தான். இந்த விதைகள் ஆரோக்கியமானவைகள். இவை மிக பெரிய விதைகள். அதனால் இந்த விதைகளில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த விதைகளில் இருந்து உங்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றால் அதற்கு விதை எம் விதத்திலும் காரணமில்லை. அதற்கு காரணம் உங்கள் இருதயத்தின் நிலை மற்றும் நீங்கள் கேட்கும் விதம். 4 விதமான மண், 4 விதமான இருதயங்கள். முதலில் இருப்பது கடினமான மண். அது கடினமாக இருப்பதால் விதைப்பவர் விதைத்தும் பலன் இல்லை. அடிப்படையில் அவர் தன் கழுத்தில் ஒரு பையை மாட்டிக்கொண்டிருப்பார். அந்த பை முழுக்க விதைகள் இருக்கும். அவர் வந்து அப்படியே அதை வீசிக்கொண்டு வருவார். என்று நானும் அவர் செய்தது போலதான் இங்கே விதைகளை வீசுகிறேன். நான் இங்கே வெளியே வீசுகிறேன். நாம் அனைவரும் இங்கிருப்பது ஒரு விறுவிறுப்பாக இருக்கிறது. இந்த ஹாலில் சில 1000 பேர் இருக்கிறார்கள். அதே நேரம் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டு உலகம் முழுவதும் அனுப்பப்பட்டு 100 வெவ்வேறு மொழிகளில் ஒளிபரப்பப்படுகிறது. அதனால் என்ன, இன்று நாம் விதைக்கிறோமா? விதைகளை நாம் இங்கே வீசுகிறோம். ஆனால் சில பேர் இதன் மேல் ஏறி ஓடுகிறார்கள். ஒரு நாள் தொலைக்காட்சியில் சொல்லுகிறார்கள், ஓ வந்துட்டாங்க, பைபிளை புரட்டி பேசுறதுக்கு வந்துட்டாங்கப்பா, உங்களுக்கு இருதயத்தில் ஏதோ ப்ராப்ளம் போல. அதுதான் அவர்களின் அணுகுமுறை. என்னை போல் இருப்பவர்களை எதிர்க்கும் அணுகுமுறை சிலரிடம் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு அப்படிப்பட்ட அணுகுமுறை ஏன் உள்ளது? நாம் விசுவாசிக்கும் காரியங்கள் அற்புதமானவைகள். மேலும் நாம் ஏன் விசுவாசிக்கிறோம் என்று தெரியாது. யாரோ ஒருத்தர் ஒரு நாள் சொன்னாங்க, அதனால நாங்களும் சரின்னு சொன்னோம். சில விதைகள் ஆழமற்ற கற்பாறைகளில் விழுந்தன, சில விதைகள் முள்ளுள்ள இடங்களில் விழுந்தன, மற்றவை நல்ல நிலத்தில் விழுந்தன. இயேசு இதற்கு மேல் எந்த விளக்கத்தையும் கொடுக்கவில்லை. அங்கே இருந்த கூட்டத்தை நோக்கி அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் பிறகு இயேசு தன் சீஷர்களை அழைத்து அவர்களிடம் சொன்னார், இந்த உவமையை நீங்கள் அறியவில்லையா? அறியாவிட்டால் மற்ற உவமைகளை எல்லாம் எப்படி அறிவீர்கள் என்று. உண்மையே சொல்கிறேன், நான் இந்த செய்தியை தயார் செய்த போது இது இந்த அளவுக்கு வரும் என்று கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. நான் நினைத்தேன், இங்கே பாருங்க, இது வந்து ரொம்ப முக்கியம். இயேசு சொல்கிறார், இந்த உவமையை நீங்கள் அறியாவிட்டால்
மற்ற உவமைகளை எல்லாம் எப்படி அறிவீர்கள்? நான் இதை உடைத்து இயேசு ஏன் இப்படி சொன்னார் என்பதை பார்க்கப் போகிறேன். முதலாவதாக, இயேசு ஏன் வந்தார் என்றே மக்களுக்கு எதுவும் புரியவில்லை. அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அவர் ஒரு புரட்சியை செய்ய வந்தார். புரட்சி என்றால் காரியங்கள் தலைகீழாக மாறுவது என்ற அர்த்தம். அதாவது, இதுவரை எவருமே செய்யாத ஒன்றை ஒருவர் வந்து ஆரம்பித்து செய்வது. மேலும் அது மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். இயேசு கொண்டு வந்த புரட்சியை மக்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள். அவர்களுக்கு தேவை, இங்கே நன்றாக கவனிங்கள், அவர்களுக்கு தேவை, அவர்கள் எதிர்பார்த்தது இயேசு அநியாயமான அரசாங்கத்தை எதிர்த்து எழும்புவார். அவர் தனக்குத்தானே பூமிக்குரிய கிரீடத்தை சூட்டிக்கொண்டு உலகை ஆளுவார் என்றும் நினைத்தார்கள். இயேசு ஒரு ராஜ்யத்தை எங்கோ அமைக்கப் போகிறார் என்றுதான் அவரது சிஷ்டர்கள் நினைத்தார்கள். அதனால் அவர்கள் இயேசுவுக்கு முக்கியமானவர்களாக இருக்க நினைத்தார்கள். அவர் எல்லோருக்கும் உத்தரவுகளை போட்டு எல்லாவற்றையும் சரி செய்து விடுவார் என்று நினைத்தார்கள். இயேசு தன் பிரசங்கத்தை ஆரம்பித்ததிலிருந்து சொல்லி வருகிறார். அதாவது, அவர் ஊழியத்தை ஆரம்பித்ததிலிருந்து, இதோ தேவராஜ்யம் வந்திருக்கிறது. அவர் ஒரு வித்தியாசமான ராஜ்யத்தை அறிமுகப்படுத்துகிறார். அதுதான் நாம் வாழுகின்ற ராஜ்யம். இந்த உலகத்திற்கு நடுவேதான் நாம் வாழுகின்றோம். இது ஒரு விதமான ராஜ்யம். நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்கள் நாம் வேறு விதமான ராஜ்யத்தில் வாழ்கிறோம். அது விசுவாசிகளை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. நமக்கு எல்லாம் புரியும், ஆனால் இந்த உலகத்திற்கு எதுவும் புரியாது. நமக்கு புரியும், ஆனால் உலகத்துக்கு புரியாது. ஆமென். நான் தொடர்ச்சியான செய்திகளை கொடுத்துள்ளேன். 2 கருத்தரங்குகளை நடத்தியுள்ளேன். எல்லாமே நாம் வாழும் இந்த ரகசிய ராஜ்யத்தை குறித்து தான். இதை நான் தலைகீழான ராஜ்யம் என்று சொல்வேன். ஏனென்றால் இது உலகத்தில் இருப்பதை விட முற்றிலும் வேறுபட்ட ஒரு ராஜ்யமாகும். உங்களுக்கு அதிகம் வேண்டும் என்றால் உங்களிடம் இருக்கும் சிலவற்றை கொடுக்க வேண்டும். நீங்கள் முதலாவதாக வர வேண்டுமானால் நீங்கள் கடைசியாக இருக்க ஒத்துக்கொள்ள வேண்டும். உங்களை யாராவது கீழ்படுத்தி நடத்த ஆரம்பித்தால் அல்லது அநியாயமாக நடத்தினால் அவர்களை வெறுத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வீணடிக்க வேண்டாம். நீங்கள் அவர்களை மன்னித்தால் போதும். இதை விட இன்னும் உற்சாகமா இருக்கணும். கையை தட்டுங்க. ரட்சிக்கப்படாதவர்கள் வெறுப்பை தான் காட்ட முடியுமே தவிர வேறு ஒன்றும் தெரியாது என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் பழி வாங்க நினைப்பார்கள். உள்ளத்தில் கசப்பை வைத்திருப்பார்கள். அது அவர்களை அப்படியே சாப்பிட்டு விடும். அவர்கள் வாழ்க்கையை அழித்துவிடும். ஆனால் நமக்கு வேறொரு வழி இருக்கிறது. தேவன் நம்மை ஏக்குகின்றார். நம்மை தவறாக நடத்தியவர்கள் மீது இரக்கம் பாராட்டும்படி அவர் நம்மை மாற்றுகிறார். அதனால் இயேசு சொன்ன மாதிரியே நாமும் சொல்கிறோம், பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று. நாம் அவரது ராஜ்யத்தை கற்பனை செய்தபடி ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தேவன் நினைக்கிறார். அந்த முழு ராஜ்யத்தையும், அந்த ராஜ்யத்தின் ரகசியம் என்னவென்றால் கேட்பது, புரிந்து கொள்வது, வேத வசனத்தின்படி செயல்படுவது. இந்த புத்தகத்தில் இருக்கும் வார்த்தைகள் எவ்வளவு வல்லமை நிறைந்தவை என்பதை ஒருவருக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என்று எனக்கு தெரியவில்லை. இங்கே வந்து மைக் சில சாட்சிகளை இன்று என்னோடு பகிர்ந்து கொண்டார். இங்கே வந்த சில ஆமிஷ் பெண்கள் அதை சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒருவர் சொல்லியிருக்கிறார், என்னைப் போல அவரும் பலாத்காரம் செய்யப்பட்டாராம். ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தும் இந்த சமுதாயத்தில் இதெல்லாம் சாதாரணமாக நடக்கின்றன. அவருக்கு உதவி தேவைப்பட்டிருக்கிறது. அதனால் அவர் பொது நிறுவனத்துக்கு சென்று என்னுடைய பல புத்தகங்களை பார்த்திருக்கிறார். அதில் ஒரு புத்தகம் மனதின் போராட்டக் களம். அதை படித்த பின் அவரது வாழ்க்கை முழுமையாக மாறி இருக்கிறது. இப்போது அவரும் போதித்துக் கொண்டிருக்கிறார். அந்த மாற்றத்திற்கு என் புத்தகம் காரணமில்லை. அதற்கு புத்தகம் எதுவுமே செய்யவில்லை. கர்த்தருடைய வார்த்தைகள் தான் காரணம். அந்த அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளதாக இருக்கிறது.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.